நம்ம மெக்கானிக் நண்பர்களே இன்றைக்கி ஒரு செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் ஒரு கம்ப்ளைண்ட்டு. என்ன கம்ப்ளைண்ட்னா, அதாவது ட்ரெயின் சுவிட்ச் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்டு. நம்ம போயிட்டு திருப்பி பார்க்கும்போது அந்த சுவிட்ச் ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. அந்த ஃப்ரீ ஆகுதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பின்னாடி இருக்கல அந்த டேக் ஒன்று, இந்த டேக்கு கட் ஆகிருக்கணும், இல்லைனா டேகு ஃபுல்லாக லூஸ் ஆகிருக்கணும், இல்லைன்னா வேறு இந்த டேக்கில் இருந்து மேலே அந்த சுவிட்சில் போய் கனெக்ட் ஆகும் ஒரு ரோப்பு. அந்த ரோப்பு இருக்க இடத்துல கட் ஆகிருக்கணும், அப்படி இல்லைனா சுவிட்ச் உடஞ்சிருக்கணும். இந்த மாதிரி சான்சஸ் தான் இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு ரீசனாக இருக்கும். நம்ம பார்த்த வரைக்கும் கீழே டேகு இன்னுமே கட் ஆகலை. கீழே நம்ம இழுத்து பார்க்கும்போது இந்த ஸ்ப்ரிங்கு, அதுக்கடுத்து ட்ரெயின் செலக்டர், அதுக்கடுத்து இதோட ரப்பர் புஷ் இருக்கும் இதுக்குள்ளே, அது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. மேலே தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் இதை ஓப்பன் பண்ணி எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.